ஹலோ மக்களே, நம்ம சக்ரா ப்ரோக்ரியேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து 45mm x 45mm இருக்கிற ஸ்கொயர் சப்ளிமேஷன் கீ செயின்ஸ் வந்து கட் பண்ணியிருக்கோங்க. ஒரு பல்க் ஆர்டருக்கு தான் நம்ம இப்போ கட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ லேசரில் பார்த்தீங்க அப்படின்னா சப்ளிமேஷன் கீ செயின்ஸ் வந்து கட் ஆகிட்டுருக்கு. ஸோ உங்கள் யாருக்காவது இந்த மாதிரி சப்ளிமேஷன் கீ செயின்ஸ் வந்து என்ன ஷேப்பாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சக்ரா ப்ரோக்ரியேட்டை காண்டாக்ட் பண்ணுங்கள். குவாலிட்டியான சப்ளிமேஷன் கீ செயின்ஸை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போது நம்ம காஸ்ட்டுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா போர்டு ப்ளஸ் கட்டிங் சார்ஜ் அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ என்ன டைம் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி நம்ம கட் ஒர்க் பண்ணிக்கலாம். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடு ப்ரௌன் இருக்கிற மாதிரி சப்ளிமேஷன் அக்ரலிக் ஷீட்டு, இதிலே வந்து பிளாக் இருக்கிற மாதிரியும் கிடைக்குது. பட் ப்ரௌன் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து நமக்கு வாங்கி கொடுத்தனால நம்ம வந்து ப்ரௌன்லேயே நம்ம கட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். அதர்வைஸ் நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் ஓகே, இல்லைனா நானாக வாங்கி கட் பண்ணாலும் ஓகே. ஷீட் காஸ்ட்டு ப்ளஸ் கட்டிங் சார்ஜ் பர் மினிட்டுக்கு என்ன காஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கீ செயின்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் சக்ரா ப்ரோக்ரியேட்டை காண்டாக்ட் பண்ணுங்கள்.